Hi all, welcome to my YouTube channel Win Birds. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா பாட் மெயின்டெனன்ஸ். பாட் மெயின்டெனன்ஸ் பார்த்தீங்கன்னா அதில் 3 விஷயம் இருக்குது. நம்பர் 1 எக் கேண்ட்லிங், நம்பர் 2 எக் ஃபாலோஅப், நம்பர் 3 எக் ஸ்வாப்பிங். கேண்ட்லிங்னா லைட் அடித்து பார்க்குறது எப்படி, ஃபாலோஅப்னா முட்டை எப்போ வச்சுருக்கு, எப்போ அது பொரிக்கும் அப்படின்றத பார்க்குறது, ஸ்வாப்பிங்கிறது முட்டை மாற்றுறது. வாங்க பார்க்கலாம், ஒரு பானையாக பார்க்கலாம். இது வந்து ஃபஸ்ட்டு பானை. ஃபஸ்ட்டு பானை வந்து ஒரு அல்பினோ ஸ்ப்ளிட்டுடைய பேர். இது பேர்ட்ஸ் வருது பாருங்கள், வெளியே ஃபீமேல் உள்ளே இருக்குது. ஸோ பானையுடைய மூடி எடுத்தாலே போதும், ஃபீமேல் மோஸ்ட்லி போயிடும் வெளியே. அண்ட் உள்ளே பார்த்தீங்கன்னா 4 முட்டை இருக்குது. லைட் அடித்து பார்க்கும்போது ஃபஸ்ட் எக்கில் கரு இருக்குது, அண்ட் தென் 3 முட்டையில் கரு இல்லை. ஸோ இந்த பானையில் 4 முட்டை இருக்குது, ஒரு முட்டையில் தான் ஃபர்டைல் ஆகிருக்கு. ஸோ அப்படின்ற இன்ஃபர்மேஷன் நம்ம பார்த்துருக்கோம். ரைட். செகண்ட் பானை. பேர் வெளியே போயிடுச்சு, மூடி எடுத்தாச்சு. ஸோ இப்போது செகண்ட் பானைக்குள்ளே பார்க்கும்போது 2 முட்டை தான் இருக்குது. ஸோ இந்த மாதிரி 2 முட்டை இருந்துச்சுன்னா நம்ம அதை பார்க்க வேண்டாம், லைட் அடிச்சுலாம் பார்க்க வேண்டாம். ஜஸ்ட் நீங்கள் ஒரு நோட்டில் வந்து நோட் பண்ணிக்கணும். நோட்டை பாருங்கள், தெரியும். நம்பர் 1க்கு வந்து 4E 1Fன்னு போட்டிருக்கேன். அப்படின்னா 4 முட்டை உள்ளே இருக்குது, 4 எக் இருக்குது, ஒரு முட்டை ஃபர்டைலாக இருக்குது. டேட் போட்டிருப்பேன் நான் இதை. செகண்ட் பார்ட்டில் பார்த்தீங்கன்னா 2 எக் இருக்குது, நியூனா புது முட்டை. ஸோ 2 முட்டைன்னும் போது 2 முட்டை வச்சு 3 டேஸ் ஆகிருக்கும், அப்படி இல்லைனா 4 டேஸ் ஆகிருக்கும். கவுண்ட்டுக்காக இது. இந்த கவுண்ட்டுன்றது ரொம்ப முக்கியம் நமக்கு. அப்போ தான் அது எக்கு வந்து 21 டேஸில் பொரிக்குதா இல்லையான்றதை வாட்ச் பண்ண முடியும். மூணாவது பானையில் குட்டி இருக்குங்க, ஒரு குட்டி இருக்குது, அல்பினோ ஸ்ப்ளிட். அதோடைய கண்ணில் பாருங்கள், லைட்டாக ஒரு மாதிரி ஏதோ ஒரு தோல் ஒட்டிகிட்ருக்கு. ஸோ அந்த மாதிரி நீங்கள் வாட்ச் பண்ணியாச்சுன்னா அதை வந்து கண்டிப்பாக எடுத்து விடணும். ஸோ வயிற்றில் இல்லை மோஷன் போகிற இடத்துல ஏதாவது ப்ராப்ளம் இருக்கும், அந்த மாதிரி இருக்கிற குட்டிங்களை வந்து வாட்ச் பண்ணணும். அழுக்கு எடுத்தாச்சு. ஸோ அழுக்கு எடுத்துகிட்டு பேர்டை பார்க்கணும், நல்லா இருக்கா இல்லையான்ட்டு, பேர்டு எப்படி இருக்குன்ட்டு. ஏதாவது சிக்னஸ் இருந்தால் அதுக்கேற்ற மாதிரி நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ணணும். இந்த குட்டி ஓகே. அடுத்த பாட் பார்த்திங்கன்னா 2 குட்டி இருக்குங்க. ஒரு எல்லோ ஃபிஷர், இன்னொன்று வந்து அல்பினோ மாதிரி இருக்குது, ரெட் ஐ. ஸோ இப்போ இந்த இன்ஃபர்மேஷன் வந்து நம்ம வாட்ச் பண்ணியாச்சு. ஸோ நோட் பண்ணுறோம் பாருங்கள். நம்பர் 4ல் வந்து ஆல்பு 1, எல்லோ 1. ஸோ நமக்கு புரிகிற மாதிரி நம்ம எழுதினா போதும், அதில் வேறு எதுவும் இல்லை. நம்பர் 5 பாட். நெக்ஸ்ட்டு நம்பர் 5 பாட். இது நம்பர் 5ல் பார்த்திங்கன்னா பார்ப்போமே, குட்டி இல்லை. ஸோ இந்த பாட்டில் வந்து ஆக்சுவலாக ஒரு குட்டி இருந்துச்சு. அந்த பாட் வந்து இப்போ அந்த குட்டி வந்து வெளியே வந்துடுச்சு. வெளியே வந்தால் குட்டி எம்டியாக இருக்குது. இந்த மாதிரி பாட்டை வந்து க்ளீன் பண்ணி நம்ம நெஸ்டிங் கொடுத்து ஆட் பண்ணணும். நெக்ஸ்ட்டு பாட்டில் பார்த்திங்கன்னா 1 2 3 முட்டை ஃபர்டைலாக இருக்குது, 2 முட்டை ஃபர்டைலாக இல்லைங்க. ஸோ இந்த விஷயமும் இப்போ நம்ம வாட்ச் பண்ணி ஆகணும். நோட்டில் போய்ட்டு எழுதிடுங்க. நோட்டில் போய்ட்டு நம்பர் 5ல் பாருங்கள், டவுன்னு போட்டிருக்கேன். டவுன்னா கீழே வந்துடுச்சு குட்டி. நம்பர் 6ல் வந்து 5 முட்டை இருக்குது, 3 முட்டை ஃபர்டைலாக இருக்குது. பாருங்கள், போன வாரம் வந்து 2 எக் நியூன்னு வச்சுருக்கேன். என்றைக்கு? ஜனவரி 3. 2 எக்னா மேக்ஸிமம் அது ஜனவரி 1 முட்டை வச்சுருக்கோம். ஸோ இப்போ வந்து 3 முட்டை ஃபர்டைலாக இருக்குது. 16 நாள் ஆச்சு. ஃபஸ்ட்டு முட்டை வச்சு 16 நாள் ஆச்சு. ஸோ இந்த கவுண்ட்டுக்காக தான் நோட்டில் எழுத சொல்கிறது. இதை நீங்கள் நோட்டில் எழுதுறேன்னா வாட்ச் பண்ணவே முடியாது பெரிய காலனியில். அடுத்த பானை, 7வது பானை. 7வது பானையில் 2 குட்டி இருக்குங்க. இப்போ என்ன மியூட்டேஷன் சொல்ல முடியாது, பேரண்ட்டை வச்சு சொல்லலாம், பட் ஸ்டில் ஃபைன். 2 குட்டி இருக்குது. இந்த மாதிரி கண்டிஷனில் நெக்ஸ்ட்டு இருக்கிற எக்கு வந்து ஃபர்டைலாக இருக்கா இல்லையான்னு பார்க்கணும். நெக்ஸ்ட் எக்கு பார்க்கும்போது இல்லை, ஃபர்டிலிட்டி இல்லை, தட்ஸ் ஃபைன். ஸோ இது வந்து டிசம்பர் ஜனவரி ஃபர்டிலிட்டி இல்லையா? ஸோ அந்த கிளைமேட் சேஞ்சால் வந்து உங்களுக்கு அந்த டிஃப்ரென்ஸ் இருக்கும், ஃபர்டிலிட்டி வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அந்த இன்ஃபர்மேஷன் வாட்ச் பண்ணியாச்சு. இதில் பாருங்கள், லாஸ்ட் வீக் வந்து அதில் 5 எக், அதில் 4 எக் ஃபர்டைல்னு போட்டிருக்கேன்.
பார்த்தீங்களா? ஸோ இந்த வாரம் வந்து 2Cன்னு போட்டுருவேன். 2Cன்னா 2 குட்டி இருக்குது. அடுத்த பானை 8 பேர் வெளியே போயிடுச்சு. ஸோ இதில் ஒரு குட்டி இருக்குது. ஃபர்டிலிட்டி 3 முட்டை ஃபர்டைல் மாதிரி இருக்குது. ஸோ பொரிக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி கண்டிஷனில் நம்ம கை வைக்க வேண்டாம், அப்படியே விட்டுடலாம் அதை. நெக்ஸ்ட்டு பானை, இது ஒரு பார் ப்ளூ மாஸ்க் அண்ட் வைலட் மாஸ்க் பேர். இது 6 முட்டை இருக்குது இதில். ஸோ 6 முட்டையில் உங்களுக்கு 2 முட்டை ஃபர்டைலாக இல்லை, 4 முட்டை ஃபர்டைலாக இருக்குது. பட் இந்த பேருடைய கண்டிஷன் பார்த்திங்கன்னா, இது ஆக்சுவலாக எக்கு வச்சு இன்னையோட 22 நாள் ஆகிடுச்சு. ஸோ இதுக்கப்புறம் வந்து அது எக் மேலே உட்காருமா இல்லையான்றதை நமக்கு சொல்ல முடியாது. ஸோ இந்த மாதிரி கண்டிஷனில் நம்ம மோஸ்ட்லி வந்து எக்கை மாற்றி கொடுக்கணும். வேறு ஒரு பேருக்கு, அதாவது 14 டேஸ் 15 டேஸ் இருக்க பேருக்கு மாற்றி கொடுக்கணும். அந்த மாதிரி கொடுத்துட்டு இந்த பேரை வந்து வேறு ஏதாவது ஒரு சின்ன குட்டி, டே 1 குட்டியோ டே 2 குட்டியோ நம்ம மாற்றி கொடுத்துட்டோம்னா இதுவும் குட்டியை காப்பாற்றிடும். அந்த பேர்டுடைய ப்ரீடிங் சைக்கிள் வந்து ப்ராப்பராக இருக்கும், டிஸ்டர்ப் ஆகாது. அட் த சேம் டைம் நமக்கு அந்த எக்கையும் நம்ம காப்பாற்றிடுவோம். நெக்ஸ்ட்டு பானை, இதில் ஃபர்டிலிட்டி இல்லைங்க. இந்த பானையில் பார்த்திங்கன்னா ஃபர்டிலிட்டி ஒரே ஒரு எக்கில் வர மாதிரி இருக்குது. பட் ஸ்டில் கன்ஃபார்மாக நம்ம சொல்ல முடியாது. ஸோ நம்ம இந்த மாதிரி கண்டிஷனில் வந்து நோட்டில் போய் பார்க்கணும். ஸோ பானை நம்பர் 12ல் வந்து 5 எக் இருக்குது, 1 ஃபர்டைல் ஆகிற மாதிரி இருக்குது. நான் அந்த 9 பாருங்கள் பிளாங்காக விட்டுருக்கேன். என்ன ரீசன்னா அதில் இருக்க 4 முட்டையை நான் மாற்றி வைக்கணும். ஸோ எந்த பானையில் மாற்ற போகிறேன்றதை நான் இன்னும் பார்க்கல. எல்லாம் பார்த்து முடிக்கும்போது ஸோ அதுக்கேற்ற பேர், அதாவது ஒரு 13 to 14 டேஸ் ப்ரீடிங்கில் இருக்கிற ஒரு பானைக்கு வந்து மாற்றுற மாதிரி இருக்கும் நம்ம அதை. நெக்ஸ்ட்டு பார்ப்போம். அடுத்த பானையில் ஒரு குட்டி இருக்குங்க. இந்த பானையில் ஆக்சுவலாக 2 குட்டி இருந்துச்சு, ஒரு குட்டி வெளியே வந்துருச்சுன்னா கீழே இருக்கும். இப்போ அது அந்த ஹைடிங் இதில் ஹைட் ஆகிட்டு இருக்கும். ஸோ நம்ம நெக்ஸ்ட்டு பானை பார்ப்போம். பானை நம்பர் 16, 14, 15 எம்டியாக இருக்குது. ஸோ அதனால் நான் பார்க்கல, அதை 16 பார்ப்போம். பானை எப்படி எடுக்கிறன்றதுக்காக ஒரு வீடியோ காட்டுறேன் உங்களுக்கு. அந்த பானை மெயின்டெனன்ஸ் எப்படி ஈஸியாக இருக்குது பார்த்தீங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு பாட்டு, இந்த பாட்டில் எஸ் 5 முட்டை இருக்குது, ஒரே ஒரு முட்டை தான் ஃபர்டைலாக இருக்குது. ஸோ இந்த பேர்கிட்ட நமக்கு அந்த எக்ஸ் எல்லாம் கொடுக்கறது நியர்லி ஈஸியாக இருக்குங்க. அந்த பானை நம்பர் 9ல் இருந்துச்சு பார்த்தீங்களா? இந்த பானை வந்து எக்கு வச்சு 14 டேஸ் தான் ஆச்சு. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் எப்படி எனக்கு தெரியும்னா, என்கிட்ட இருக்க நோட் இருக்கு இல்லையா, நோட்டில் வந்து நான் கிளியராக போட்டு வச்சுருக்கேன். பாருங்கள், பானை நம்பர் 16 5 எக் 0 ஃபர்டைல். போன வாரன்றது செகண்ட் வாரம். இந்த நோட்டுடைய முன்னாடி பேஜில் வந்து போன வாரத்துக்கான ஹிஸ்ட்ரி இருக்கும். இதில் பார்த்திங்கன்னா வீக்லி ஒன்ஸ் நான் எழுதுவேன். வீக்லி ஒன்ஸ் தான் பார்ப்பேன் எக்கை. ஸோ அப்போ நான் எழுதுறது. ஸோ இங்கே என்ன பண்ணுறேன், 9ல் இருக்கிற 4 எக்கை எடுத்து 16ல் கொடுத்துட்டேன். ஸோ இந்த கண்டிஷனில் 9 வந்து எம்டியாக இருக்குது. இப்போது அந்த மாதிரி நீங்கள் எழுதிக்கணும் அதை. 9ல் பாருங்கள், 9ல் வந்து 3E from 16 எழுதியாச்சு. ஸோ இந்த மாதிரி எழுதும்போது நமக்கு வந்து இப்போது நான் 16ல் பொறிச்சாலும் அது எந்த பானையோடைய குட்டி, அது வந்து ஒரு பார் ப்ளூ மாஸ்குடைய குட்டி அப்படின்ற இன்ஃபர்மேஷன் நமக்கு தெரியும். நெக்ஸ்ட்டு பானை, நெக்ஸ்ட்டு பார்ட்டில் என்ன இருக்குது, எனி சர்ப்ரைஸ்? 4 எக் இருக்குங்க. 4 எக் இருக்குது. ஃபர்டிலிட்டி பார்க்குறேன். 4 எக்கில் 2 எக்கு ஃபர்டைலாக இருக்குது. ஓகே, தட்ஸ் ஃபைன். அடுத்த பானைக்கு போவோம். ஓ நைஸ். அடுத்த பானையில் 3 குட்டி இருக்குங்க. 3 குட்டி இருக்குது, ஒரு எக்கு இருக்குது. ஸோ இந்த மாதிரி கண்டிஷன்லேயும் அந்த எக்கை பார்க்கணும், அந்த எக்கு வந்து ஃபர்டைலாக இருக்கா இல்லையான்னு. ஏன்னா ஃபர்டைலாக இருந்துச்சுன்னா நம்ம மாற்றி கொடுத்துடலாம் வேறு பேருக்கு. ஸோ நம்ம ஆக்சுவலாக 9th பேர் வந்து நமக்கு வந்து எக் இல்லாமல் இருக்கு இல்லையா, ஐ மீன் குட்டி இல்லாமல் இருக்கு இல்லையா. ஸோ அந்த பேருக்கு இதிலேருந்து ஒரு குட்டி எடுத்து அந்த 9th பேரில் கொடுத்துடலாம். ஸோ அந்த பேர் ஆல்ரெடி 22 டேஸ் ஆகிடுச்சு அதுக்கு. ஸோ அந்த கண்டிஷனில் நீங்கள் டே 1 ஆர் டே 2 இல்லை மேக்ஸிமம் டே 3 குட்டி எடுத்து கொடுத்தீங்கன்னா அது காப்பாற்றிடும், ப்ராப்ளம் இருக்காது நமக்கு.
யா நெக்ஸ்ட்டு பானை பார்ப்போம். நெக்ஸ்ட் இதில் குட்டி இருக்குங்க. இந்த குட்டியை பிடிக்கலாம் எனக்கு நினைக்கிறேன். ஸோ ரெடி ஆகிட்டார் அவர். ஸோ இந்த மாதிரி கண்டிஷனில் அந்த குட்டி பறக்குதான்னு பார்க்கணும். பறந்துச்சுன்னா குட்டி எடுத்துகிட்டு பானையை நீட் பண்ணிவிட்டு பானைக்குள்ளே வந்து நம்ம நெஸ்டிங் மெட்டீரியல் கொடுத்துட வேண்டியது தான். நெக்ஸ்ட் பேட்சுக்கு கிளச்சுக்கு வந்து அது ரெடி ஆகிடும் பேரண்ட்டு. யா அடுத்த பானை எடுக்கிறேன் பாருங்கள். பானை நம்பர் 20. ஸோ பானை நம்பர் 20 வந்து ஒரு நல்ல பேர். இது என்ன இருக்குன்னு பார்ப்போம். ஓ பேர் இப்போ தான் போகிறாரு வெளியே. ஃபைன். ஓ குட். 3 குட்டி இருக்குது, 3 எக் இருக்குது. ஸோ இந்த மாதிரி கண்டிஷனில் அந்த எக்கை நம்ம கையோடு பார்த்தே ஆகணும். ஏன்னா அது ஃபர்டைலாக இருந்துச்சுன்னா 3க்கு மேலே காலனியில் கொடுக்க வேண்டாம். ஸோ மேக்ஸிமம் 3 தாங்க. 3க்கு மேலே காலனியில் அதுங்களுக்கு கஷ்டம் காப்பாற்றுறது. ஃபர்டிலிட்டி பார்க்கும்போது ஃபர்டைலாக இருக்குது. எஸ் ஃபர்டைலாக இருக்குது. அடுத்த எக்கும் ஃபர்டைலாக இருக்குது. ஸோ 3 முட்டையும் ஃபர்டைலாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி கண்டிஷனில் இந்த 3 முட்டையை எங்கேருந்து எடுத்துடணும். இந்த 3 முட்டையை இப்போ நான் எங்கே தரப்போகிறேன்னா, பானை நம்பர் 1ல் பார்த்தீங்கன்னா ஒரு எக் தான் ஃபர்டைலாக இருந்துச்சு, ஆனால் 4 முட்டை இருந்துச்சு. ஸோ அந்த கண்டிஷனில் அங்கே பாருங்கள். அண்ட் தென் ஒன் மோர் விஷயம் பண்ணுறேன். ஒரு குட்டி எடுத்து 9ல் கொடுக்குறேன். 9ல் 1 தானே கொடுத்துருந்தோம், இங்கே 3 இருக்கு இல்லையா. ஸோ ஒரு குட்டி எடுத்து 9ல் கொடுத்துட்டேன். ஸோ 9ல் வந்து 2 குட்டி இருக்கும். 3 எக்கு எடுத்து பானை நம்பர் 1ல் கொடுக்குறேன். பானை நம்பர் 1ல் பார்த்தீங்கன்னா ஒரு எக் தான் ஃபர்டைலாக இருந்துச்சு. இப்போ பாருங்கள் 4ன்னு போட்டிருக்கேன் பாருங்கள் மேலே. டேட்டு வந்து 16/1 நான் பார்த்தேன் இதை எல்லாமே. ஸோ அந்த டேட்டும் போட்டணும். அதுக்கு முந்தின வாரம் பார்த்தது 8/1 பார்த்தீங்கன்னா கரெக்டாக 1 வீக் கேப்பில் தான் பார்ப்பேன். அங்கே பாருங்கள் 0 ஃபர்டைலாக இருந்துச்சு. இந்த வாரம் வந்து 1 எக் ஃபர்டைலாக இருந்துச்சு. அங்கே பாருங்கள் அதுக்கு முந்தின வாரம் பார்த்தீங்கன்னா ஜனவரி 2 பார்த்துருக்கேன். அன்றைக்கி வந்து ஒரு முட்டை இருந்திருக்குள்ள 1 எக் நியூன்னு போட்டிருக்கேன் பாருங்கள். நியூன்னு போட்டால் கவுண்டிங் அப்போத்துலேருந்து ஸ்டார்ட் ஆகும். பேர்ட்ஸ் வந்து அப்போ தான் எக்கு வைக்க ஆரம்பிக்குதுன்னு அர்த்தம். ஸோ இந்த மாதிரி நம்ம எழுதிட்டோம்னா, ஸோ எந்த முட்டை என்னைக்கு வச்சுருக்கு, எப்போ அது ஃபர்டிலிட்டி முடியும், குட்டி எப்போ வரோன்ற நமக்கு ஃபுல் இன்ஃபர்மேஷன் கிடச்சிரும். நெக்ஸ்ட்டு பார்ட்டு 2 குட்டி இருக்குள்ள. கமான். யா 2 குட்டி இருக்குது, ஒரு எக்கு வந்து ஃபர்டைலாக இருக்குது. இட்ஸ் ஃபைனுங்க. உங்களுக்கு 3 குட்டி காப்பாற்றோம் இல்லையா, நம்ம கொடுத்துடலாம். அந்த எக் அங்கேயே இருக்கட்டும். நெக்ஸ்ட்டு பேர். இது ஒரு நல்ல பேர். ஐ மீன் இதில் 2 குட்டி வந்துச்சு ஆக்சுவலாக. ஒரு லுட்டினோ ஃபிஷர் அண்ட் லுட்டினோ ஃபிஷர் ஸ்ப்ளிட்டு உள்ளே இருக்கார். லுட்டினோ ஃபிஷர் கீழே இருக்காருன்னு நினைக்கிறேன். தட்ஸ் ஃபைன். ஸோ நீங்கள் அந்த லுட்டினோ ஃபிஷர் கூட எப்படி எழுதலான்னா, நான் ஷார்ட் ஃபார்மாக எல்எஃப்னு எழுதியிருப்பேன். ஸோ நமக்கு புரியணுங்க. ஸோ இந்த நோட்டில் எழுதுறது நமக்கு புரியறதுக்காக மட்டும்தான் எழுதுகிறோம். எக்குனா ஈன்னு போடுவேன், ஃபர்டைலாக இருந்துச்சுன்னா எஃப்னு போடுவேன், சிக்காக இருந்துச்சுன்னா சீன்னு போடுவேன். ஸோ நமக்கு ஷார்ட்டாக இருக்கும் இல்லையா. நெக்ஸ்ட்டு பார்ட் 24. செகண்ட் ரோ வந்துட்டோம். இப்போது ஃபஸ்ட் ரோலேருந்து செகண்ட் ரோ வந்துட்டோம். சில பேர் கேட்பாங்க, நீங்கள் ஏன் கேண்டில் பண்ணுறதுக்கு வந்து மொபைல் யூஸ் பண்ணுறீங்க, ரேடியேஷன் ஆகுமேனு. கண்டிப்பாக ரேடியேஷன் ஆகும். ஸோ அதுக்கு நான் என்ன பண்ணுவேன்னா, மொபைலில் இருக்க சிம்மை எடுத்துடுவேன். சிம்மை எடுத்துகிட்டு ஃபோனை ஆன் பண்ணி டார்ச் அடித்து நான் பார்ப்பேன். ஸோ அப்படின்னும் போது அந்த ரேடியேஷன் இருக்காது. இந்த பானையில் 3 குட்டி இருக்குது. அங்கே பாருங்கள், போன வாரம் 1C 2F 24 அப்படின்னா ஒரு குட்டி 2 முட்டை ஃபர்டைலாக இருந்திருக்கு. ஸோ இந்த வாரம் 3 குட்டி வந்துருச்சு. ஸோ நம்ம இந்த மாதிரி வாட்ச் பண்ணும்போது நமக்கு வந்து அந்த கவுண்ட் மிஸ்ஸே ஆகாதுங்க. ப்ராப்பராக எடுத்துடலாம். யா நெக்ஸ்ட்டு பார்ட். எஸ் நெக்ஸ்ட்டு பார்ட்லேயே 3 குட்டி இருக்குதுங்க. இந்த பார்ட்டில் 3 குட்டி இருக்குது. அதில் அந்த 3வது குட்டி பார்த்திங்கன்னா ரொம்ப சின்னதாக இருக்குது பாருங்கள். அது வந்து ஆக்சுவலாக லாஸ்ட்டு குட்டியாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த மாதிரி கண்டிஷனில் நமக்கு வேறு ஸ்பேஸ் இருந்தால் அந்த இடத்துல மாற்றி கொடுத்துடலாம். நம்ம என்ன பண்ணுவோம், பானை நம்பர் 9க்கு கொடுத்துடலாம் அதை. ஸோ 9 இருக்குது பார்த்தீங்களா. 9ல் வந்து ஆக்சுவலாக ஒரு குட்டி தான் இருக்குது. யா 1 தான் இருக்குது பாருங்கள். ஸோ அதுக்கு செகண்ட் குட்டி எடுத்து அந்த லாஸ்ட்டு குட்டி சின்னதாக இருந்துச்சு இல்லையா, கொடுத்துட்டேன் பாருங்கள். அந்த குட்டி எடுத்து கொடுத்துடலாம். இது அடுத்த பானை. இது 2 குட்டி இருக்குது இதில். ஃபைன். மிச்சம் எக்லாம் ஃபர்டைலாக இருக்கான்னு பார்க்கணும். இது கலரை பார்க்கும்போது
க்ரீன் ஃபிஷரில் எல்லோ ஃபிஷர் மாதிரி தெரியுது. எல்லோ ஃபர்ஸ். இதில் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு பானை 2 குட்டி இருக்குங்க. ஹேர் ப்ளக்கிங் இந்த பேர் வந்து கொஞ்சம் ஓவராக பண்ணிடுச்சு. ஸோ அதுக்கு என்ன பண்ணேன்னா ஆயில் போட்டு விட்ருக்கேன். ஸோ போன வாரம் ஆயில் போட்டேன், வளர்ந்துருச்சு. இந்த வாரம் திருப்பி ஆயில் போட்டிருக்கேன். நெக்ஸ்ட் வீக் நான் காட்டுறேன் முடி எப்படி வளர்ந்துருக்குன்னு பாருங்கள், நல்லாவே இருக்கும். நெக்ஸ்ட் பாட் எஸ் 2 குட்டி இருந்துச்சு நெக்ஸ்ட் பாட்டில். என்னென்னு பார்ப்போம் நம்ம. அது ஃபிஷர், கோபால் ஃபிஷர். இந்த பாட்டில் வந்து ஒன்று தான் வந்திருக்கு இந்த தடவை. எஸ், ஒரு குட்டி தான் வந்துச்சு. ஏன்னா நமக்கு இந்த லாஸ்ட் மந்த்து மழை இருந்துச்சு பார்த்தீங்களா, அந்த குளிர் மழை. ஸோ அந்த இதில் இம்பேக்ட் ஆன பேர் இது ப்ரீடிங். ஸோ அதனால் ஒரு குட்டி தான் வந்துச்சு. அடுத்த பானைக்கு போவோம். ஒரு குட்டி பொரிச்சிருக்குங்க, டே 1 குட்டி. ஸோ மிச்சம் 4 eggs வந்து நமக்கு ஓகேனா பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி கண்டிஷனில் செக் பண்ணாமல் இருக்கிறதும் ஓகே தான் உங்களுக்கு. ஏன்னா ஒரு குட்டி பொரிச்சிருச்சு. ஸோ அதனால் அந்த பேருடைய ப்ரீடிங் சைக்கிள் வந்து மாற போகிறதில்ல. பட் ஸ்டில் உங்களுக்கு வேறு எங்கேயா ஸ்பேஸ் இருக்குன்ற போது பார்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா ப்ராப்ளம் இல்லை. நான் யூஸ்வலாக பார்ப்பேங்க. நான் ஏன்னா வீக்லி ஒன்ஸ் பார்க்குறதால எல்லா பானையுமே எல்லா எக்கையுமே நான் செக் பண்ணுவேன். பாருங்கள், இதில் எப்படி இருக்குது. ஃபர்டைலாக இருக்குது. ரெட்டாக இருந்துச்சுன்னா அது எக் வந்து ஃபர்டைலாக இருக்குன்னு அர்த்தம். எல்லோவாக இருந்துச்சுன்னா ஃபர்டிலிட்டி இல்லைன்னு அர்த்தம். இல்லை ரெட் கலராக லைனாக தெரிஞ்சதுன்னா அது வந்து ஸ்டார்ட் ஆகிருக்கு ஃபர்டிலிட்டி அப்படின்னு அர்த்தம். நீங்கள் பொரிக்கிறதுக்கு ஒரு 3 days, ஒரு 2 or 3 days முன்னாடி பார்த்தீங்கன்னா பிளாக்காகவே இருக்கும். ஸோ அந்த இதில் வந்து நம்ம தவறி கூட உடச்சி பார்த்துடக்கூடாது. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா பானை 35. இதில் ஆக்சுவலாக 3 குட்டி இருந்துச்சு. வயலட் மாஸ்க் 2, கோபால்ட் மாஸ்க் 1. ஸோ வயலட் மாஸ்க் 2 வெளியே வந்துட்டார். ஸோ இந்த வாரம் அவங்கள பிடிச்சிடலான் இருக்கேன். ஸோ நம்ம இந்த மாதிரிலாம் பண்ணால் தான் நமக்கு காலனி செட்டப்பில் எல்லா பேர்ஸுக்கும் ஈக்குவலாக குட்டி கொடுக்க முடியும். அட் த சேம் டைம் அவங்களுடைய ப்ரீடிங் சைக்கிளை வந்து நம்ம ஒரே மாதிரி வச்சுருக்க முடியுங்க. கண்டிப்பாக செய்யணும். அண்ட் தென் பார்த்திங்கன்னா இப்போது நம்ம சில பாட்டில் வந்து போன வாரம் இருந்துச்சு குட்டி இருந்துச்சு, இந்த வாரம் இல்லை. அந்த மாதிரி குட்டிங்கெலாம் பார்த்திங்கன்னா வெளியே பறந்துட்டுருக்கோம். அப்படி இல்லைன்னும் போது கீழே உட்காந்துருக்கும் பாருங்கள். நான் அந்த கார்னர்ஸில் பாட் வச்சுருக்கேன். அண்ட் தென் பைப்ஸ் இருக்குது, வரும் பாருங்கள் அங்கேருந்து, அதுக்குள்ளே இருக்குது குட்டிங்க. எஸ், கம் அவுட். ரெண்டுமே குட்டி தாங்க. ஸோ குட்டியை பார்த்தோன்னா பேரண்ட்ஸ் இறங்கிட்டோம். பேரண்ட்ஸ் கீழே இறங்கி எங்களுக்கு ஃபீட் பண்ணுறது, அதுங்களை ப்ரொடெக்ட் பண்ணுறது. வெளியே வர இருப்பாருங்க வயலட் மாஸ்க். பேரண்ட்ஸ் பார்த்து காப்பாற்றிக்கும், நமக்கு ப்ராப்ளமே இல்லை. ஸோ எஸ், கிட்டத்தட்ட 30 பேர் நம்ம பார்த்துட்டோம். இந்த மாதிரி தான் வாரம் பார்க்கணுங்க. இந்த மாதிரி கண்டிஷன்ஸ் வந்து ஒரு பானையும் வாரம் பார்த்து முடிச்சுட்டு கடைசியாக வந்து அவங்களுக்கு தேவையான ஃபுட்டு சும்மா கொஞ்சம் கீரை, இந்த சிறுகீரை, அரைக்கீரைலாம் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி கீரை வந்து நான் மாடியிலே போட்டு வச்சுருக்கேன். ஸோ அதில் கொஞ்சோண்டு எடுத்து பிச்சு போட்டுடணும். நீங்கள் மொத்தமாக போட்டிங்கன்னா மொத்தமாக கொண்டு போய்டும் அதுங்க. பிச்சு போட்டாச்சு. ஸோ இந்த வாரம் வந்து இந்த நோட்டில் போட்டாச்சு. ஸோ நெக்ஸ்ட் வீக் வந்து இதே நோட்டில் நம்ம நெக்ஸ்ட்டு அந்த டேட் என்றைக்கு பார்க்குறோமோ அந்த டேட்டை போட்டு எழுதிக்கலாம். நம்ம இந்த மாதிரி பண்ணியாச்சுன்னா 1-2 பேர் வந்து ஃபர்டிலிட்டி இல்லைனா கூட நம்ம மற்ற இடத்துலேருந்து எக்ஸை மாற்றி வச்சு அதுங்களையும் குட்டி காப்பாற்ற வச்சு அந்த 75 days சைக்கிள் வந்து நம்ம ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணலாம். அப்படி இல்லைன்னும் போது ஃபீமேல் திருப்பி எக்கு வைக்கும், பேர்ட் டல்லாகும், ஃபர்டிலிட்டி இருக்காது. ஸோ அது ப்ராப்ளம் நமக்கு. ஸோ இந்த வாரம் டோட்டலி எனக்கு அரவுண்ட் ஒரு 5 குட்டி கிடச்சிருக்குங்க. ஸோ 5 குட்டி வந்திருக்கு. இதே மாதிரி நான் வாரம் எனக்கு பார்த்திங்கன்னா இப்போ உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். ஸோ எனக்கு வீக்லி ஒன்ஸ் 3 குட்டி, 4 குட்டி, 5 குட்டி மாறி வந்துகிட்டே தான் இருக்கும். ஸோ ஆஸ் ஆவரேஜ் மந்த்லி ஒரு 18 to 26 வந்துகிட்டே இருக்கும் உங்களுக்கு. ஸோ இட்ஸ் மந்த்லி உங்களுக்கு வந்து ஒரு வீக்லி வந்து ஒரு எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கும் உங்களுக்கு இந்த வாரம் எத்தனை குட்டி வரும். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் த வீடியோ. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இன்னும் ஆஃப்ரிக்கன் லவ் பேர்ட்ஸை பற்றி இந்த வீடியோஸ் போடுவேன். பாருங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சியர்ஸ் போது அப்படின்னு